தியானத்தில் இருந்தாள் தேவி துர்கா. தியானத்தில் இருந்தே விழிக்கின்றாள், குறுநகை புரிந்தாள் தேவி துர்கா. வந்தவரெல்லாம் பணிகின்றார், உள்ளமும் குளிர்ந்தாள் தேவி துர்கா. அசுரன் அவன் மகிஷாசுரனாம் தேவி துர்கா. உன் பக்தரை எல்லாம் வாட்டுகின்றான், அதை நீ அறியாயோ தேவி துர்கா. சொன்னதை கேட்டவுடன் தேவி துர்கா உடன் சிலிர்த்து எழுந்தாள் மேனியெல்லாம். பக்தருக்கே ஒரு துன்பம் என்றால் அதை விட்டு வைப்பாளோ தேவி துர்கா. சிலிர்க்கின்றதே, அவள் போல விழிகளும் சிவக்கின்றதே. 18 கைகளிலும் ஆயுதங்கள் அந்த அசுரனின் உயிருக்கு ஏங்கியதே. குந்தமும் ஈட்டிவாள் பட்டயமும் கத்தி மந்திரவாளும் புலக்கைகளும் கோடலி வில்லம்பும் முசலத்துடன் பாசவானமும் பலவும் ஏந்துகின்றாள். சிவப்போ விழிகளிலே, அந்த எரிமலை குடிப்போ நெற்றியிலே. போர்க்கோலம் கொண்டாள் தேவி துர்கா, தன் பக்தருக்காக ஓடி வந்தாள். யுத்த பூமியிலே தோன்றுகின்றாள், தன் சூரத்தனங்களை காட்டுகின்றாள். அண்டத்தை படைத்தவள் தேவி துர்கா இந்த அற்ப அசுரனை நோக்குகின்றாள். அந்த அசுரனின் சேனைகள் நொந்ததம்மா. போர்க்கோல விந்தைகளை காட்டுகின்றாள், அன்னை ரத்த பிரவாகத்தை ஆரம்பித்தாள். தேவி பராசக்தி எச்சரித்தாள், அந்த பாவி மகிஷனோ கொக்கரித்தான். உடுக்கையின் ஓசையை அதிரவிட்டாள், அந்த ஓசைக்கே மகிஷன் அதறிவிட்டான். அசுரனின் வீதியும் நெருங்கியதே, துர்க்கைக்கு உக்கிரம் ஏறியதே. வாயு வேகத்தில் சுற்றி வந்தாள், பின் சிங்கத்தின் முதுகில் ஏறிக்கொண்டாள்.
ஓங்கி வந்த சினத்தில் போருக்கு புறப்பட்ட துர்கா கையில் கணையாழி முறுக்குவளை மோதிரம் கனத்த கொங்கை கவசமும் தூய வண்ணப்பட்டும் சந்திரப்பிரவை சூரிய பிரவை தலையில் பின்னல் சதுரான ராக்கோடி குஞ்சலமும் கொண்டு ஆலவட்டம் வெண்கத்தி குடைகள் கொடிகள் கொண்டு கோலாகலமாக யுத்த பேரி வாத்தியம் முழங்க கொடி பறக்க இடிபோல் அட்டகாசம் செய்த பராசக்தி மகிஷாசுரன் மேல் சுதர்சன சக்கரத்தை சுழற்றி எறிந்தாள். முடிந்தது நாடகம். இரத்த கடல் நடுவே ஆமை போல் அலறி ஓலமிடும் அசுரனின் மார்பில் ஓங்கி செருகியதே தாயின் பெரிய திரிசூலம். பக்தருக்கெல்லாம் சந்தோஷம், துர்க்கைக்கே ஜெயம், அன்னைக்கே சுபசோபனம் சுபசோபனம்.